துருக்கியில் 5வது முறையாக நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 5.4 பதிவாகியுள்ளது. சிரியா நாட்டின் எல்லையிலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள துருக்கி நாட்டின் கசியாந்தெப் நகரில் நேற்று அதிகாலை 4:17 மணியளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. நகரிலிருந்து 33 கிலோமீட்டர் தொலைவில் 18 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 7.8 பதிவானது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் சிரியாவின் அலப்போ மற்றும் ஹமா நகரில் இருந்து 330 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள துருக்கியின் தேர்பாகிர் நகர் வரையிலும் நூற்றுக்கணக்கான கட்டிடங்கள் நிலநடுக்கத்தால் தரைமட்டமாகியுள்ளன. அதிகாலை நேரம் என்பதால் வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்த பலரும் இடிபாடுகள் சிக்கி பலியானார்கள். இதனைத் தொடர்ந்து 7.5 மற்றும் 6 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கங்கள் அடுத்தடுத்து தாக்கியதில் கட்டிடங்கள் நிலைகுலைந்து இடிந்து வீழ்ந்தன. இடிபாடுகள் சிக்கிய மக்களின் மரண ஓலம் நகரம் முழுவதும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. இதனிடையே துருக்கியின் அங்காரா மாகாணத்தின் மத்திய அனடோலியா பகுதியில் அமைந்துள்ள கொல்பாசி நகரில் 4வது முறையாக இன்று காலை 8:43 மணிக்கு 5.5 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் பிற்பகலில் துருக்கியின் கிழக்கு பகுதியில் 5வது முறையாக நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5.7 என பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அடுத்தடுத்து ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களால் கட்டிடங்கள் பல தரைமட்டமாகியுள்ளன. கட்டிட இடிபாடுகள் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 6000 நெருங்கியுள்ள நிலையில் பலி எண்ணிக்கை 8 மடங்கு அதிகரிக்கக்கூடும் என்று உலக சுகாதார அமைப்பு அச்சம் தெரிவித்துள்ளது. டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.